அனைவருக்கும் வணக்கம். கர்மான்னு ஒண்ணு இருக்குங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். நாம செய்யற பாவத்துக்கெல்லாம் இந்த பிறவியிலேயோ இல்லைன்னா அடுத்த பிறவியிலேயோ அனுபவித்தே ஆகணுங்கிறது தான் விதி. அதே மாதிரிதான் ஒவ்வொரு 5 வருஷமும் பாவம் செய்யும் சென்னைவாசிகள் இந்த பிறவியிலேயே அதனை அனுபவிச்சு தீர்க்கிறாங்க. கடந்த ஆண்டு பருவமழைக்கு முன்னாடி நம்ம ஆளுங்கட்சியை சேர்ந்த அரசியல்வாதிங்க எப்படியெல்லாம் கம்பி கட்டினாங்கன்னு நமக்கெல்லாம் தெரியும். ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காதுன்னு சத்தியம் செஞ்சாங்க. கடைசியில சென்னையே வெள்ளக்காடாச்சு. அதனால 4500 கோடி ரூபாய் பேக்கேஜும் கடலுக்குள்ள போய் சேர்ந்துருச்சு. இதை இப்போ அக்டோபர் 18ஆம் தேதிக்கு மேல வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்க போகுதுன்னு வானிலை ஆய்வாளர்கள் சொல்லி இருக்காங்க. இதனால பொதுமக்களை பாதுகாக்க முழு மூச்சா இறங்கி இருக்கிற சென்னை மாநகராட்சியும் மாநில திமுக அரசும் 36 படகுகளை வாங்கி இருக்காங்களாம். இதை பார்த்து அழுவதா சிரிப்பதான்னு புரியல. அப்போ அந்த வடிகால் பணிகள் எல்லாம் என்ன ஆச்சு? மழை வெள்ளம் செல்லும் கால்வாய்கள் எல்லாம் தூர்வாரப்படலையா? எதுவுமே தெரியல. ஆக இந்த வருஷ மழைக்கு எத்தனை 1000 கோடி பேக்கேஜ் காணாம போகுதோ தெரியல. ஒருவேளை படகு போட்டி ஏதாவது நடத்துறதுக்கு முடிவெடுத்திருக்காங்களான்னு விளங்கல. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும் என்கிறார் வள்ளுவர். இடித்து சொல்லி திருத்துபவர் இல்லாத பாதுகாப்பற்ற மன்னன் தன்னை கெடுப்பவர் எவரும் இல்லாத போதும் தானாகவே கெடுவான் என்பது இதன் விளக்கம். ஆளும் அரசு செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்ட எதிர்கட்சி என்ற ஒன்று இல்லாமல் போய்விட்டதுதான் இதற்கெல்லாம் காரணம். படகு வாங்கியாச்சு, ஓகே. அடுத்து பம்பு வாங்கணும், ஜேசிபி வாங்கணும், உடன்பிறப்புகளுக்கு சோறு போடணும். இதற்கெல்லாம் மொத்த நிவாரண நிதியாக ஒரு 50,000 கோடியை மத்திய அரசு தர வேண்டும்னு இப்போதே அறிக்கை தயார் செய்தாலும் செய்திருப்பார்கள். இதைவிட கேவலமான ஒரு நிர்வாகம் இருக்க முடியுமா? வடிகால் கட்டுகிறேன் என்று 4500 கோடி ரூபாய் செலவழித்து விட்டு இப்போது புதியதாக வாங்கிய படகுகளின் புகைப்படத்தை சென்னை மாநகராட்சி வெளியிட்டால் மக்கள் சிரிக்கத்தானே செய்வார்கள். சரி, இப்படி படகு வாங்குவதற்கு பதில் ஒரே ஒரு குடை வாங்கி சென்னை முழுவதையும் மொத்தமாக மூடிவிட்டால் என்ன? ஆட்சியாளர்கள் சிந்திப்பார்களா? நன்றி.